ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பகவத்கீதை 4வது அத்தியாயம் 8வது பதம். பகவத்கீதா 4.8. பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இந்த ஸ்லோகா பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே நிறைய கேட்டிருப்போம். ஸ்லோகம் ஒரு டிவி சீரியல்ல ஃபர்ஸ்ட் டைட்டில் சாங்கா வரும் இல்லைங்களா? அந்த சாங்ல நம்ம கேட்டிருப்போம் இந்த ஸ்லோகா பத்தின டீடைல்ஸ் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அப்படின்னா என்ன அப்படிங்கறத நம்ம இன்னைக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம். பரித்ராணாய காப்பதற்காக, சாது நாம் பக்தர்களை, வினாஷாய அழிப்பதற்காக, ச மற்றும் துஷ்கிருதாம் துஷ்டர்களை, தர்மத்தின் கொள்கைகளை, சம்ஸ்தாபன அர்த்தாய மீண்டும் நிலைநிறுத்த, சம்பவாமி நான் தோன்றுகின்றேன், யுகே யுகே யுகந்தோறும். மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஆச்சாரியர் தெய்வத்திரு ஆசா பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதிக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு: பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகின்றேன். பொருளுரை: பகவத்கீதையின்படி சாது என்றால் கிருஷ்ண உணர்வு உடையவனை குறிக்கும். ஒருவன் தர்மத்தை கடைபிடிக்காதது போல தோன்றினாலும் கிருஷ்ண உணர்வின் தகுதிகளை முழுமையாக பெற்றிருந்தால் அவனை சாது என்று அறிந்து கொள்ள வேண்டும். துஷ்கிருதாம் எனும் சொல் கிருஷ்ண உணர்வை அலட்சியம் செய்பவனை குறிக்கின்றது. இத்தகைய துஷ்டர்கள் துஷ்கிருதாம் பௌதிக கல்வியினால் அலங்கரிக்கப்பட்டிருந்தாலும் முட்டாள்களாகவும் மனிதரில் கடைநிலையில் உள்ளவர்களாகவும் வர்ணிக்கப்படுகின்றனர். அதே சமயம் கல்வி அறிவும் உயர் பண்பாடும் இல்லாதவனாக இருந்தாலும் 100% கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருப்பவன் சாதுவாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறான். நாத்திகர்களை பொறுத்தவரை கம்சன், ராவணன் போன்ற அசுரர்களை அவர் வதம் செய்கிறார் என்ற போதிலும் அவர்களை அழிப்பதற்காக தோன்ற வேண்டிய அவசியம் முழுமுதற் கடவுளுக்கு இல்லை. அசுரர்களை அழிக்கும் திறன் வாய்ந்த பிரதிநிதிகள் பலர் அவரிடம் உள்ளனர். எனவே அசுரர்களால் எப்போதும் தொல்லைக்கு உள்ளாக்கப்படும் தனது களங்கமற்ற பக்தர்களின் மகிழ்ச்சிக்காகவே பகவான் தோன்றுகின்றார். தனது சொந்த உறவினராக இருந்தாலும் அசுரன் பக்தனுக்கு தொல்லை தருகின்றான். இரண்யகசிபுவின் மகனாக இருந்த போதிலும் பிரகலாத மகாராஜர் தனது தந்தையினால் மாபெரும் துன்பத்திற்கு உள்ளானார். கிருஷ்ணர் தங்களது மகனாக பிறக்கப் போகிறார் என்ற காரணத்தால் தேவகியும், கம்சனின் சகோதரி கிருஷ்ணரின் தாய், அவரது கணவர் வசுதேவரும் கம்சனால் தொல்லைக்கு உட்படுத்தப்பட்டனர். எனவே கம்சனை கொல்வதற்காக என்பதை விட தேவகியை காப்பதற்காகவே ஸ்ரீ கிருஷ்ணர் தோன்றினார். ஆனால் இவை இரண்டும் ஒரே சமயத்தில் நடத்தப்பட்டன. எனவேதான் பக்தர்களை விடுவிக்கவும் துஷ்டர்களை அழிக்கவும் பல்வேறு அவதாரங்களில் பகவான் தோன்றுவதாக இங்கு கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ணதாச கவிராஜரின் சைத்தன்ய சரிதாமிர்தத்தில் மத்தியலீலை 20.263-64 பின்வரும் பதங்கள் அவதார தத்துவங்களை சுருக்கமாக கூறுகின்றன. சிருஷ்டி ஹேத்து ஏ மூர்த்தி பிரபஞ்சே அவதரே சே ஈஸ்வர மூர்த்தி அவதார நாமதரே மாயாதீத பரவ்யோமே சபார அவஸ்தான விஸ்வே அவதாரி தரே அவதார நாம. பொருள்: ஜட உலகில் தோன்றுவதற்காக முழுமுதற் கடவுள் தனது திருநாட்டில் இருந்து கீழிறங்கி வருகிறார். அவ்வாறு அவர் தோன்றும் போது அவதாரம் என்று அழைக்கப்படுகிறார். ஆன்மீக உலகில் நிரந்தரமாக உள்ள இந்த ரூபங்கள் பௌதிக படைப்பிற்குள் தோன்றும் போது அவதாரம் என்ற பெயரை பெறுகின்றனர். புருஷ அவதாரங்கள், குண அவதாரங்கள், லீலா அவதாரங்கள், சத்தியாவேஷ அவதாரங்கள், மன்வந்தர அவதாரங்கள், யுக அவதாரங்கள் என்று பல்வேறு அவதாரங்கள் உள்ளன. அகிலமெங்கும் குறிப்பிட்ட நேரத்தில் அவர்கள் தோன்றுகின்றனர். ஆயினும் பகவான் கிருஷ்ணரே எல்லா அவதாரங்களின் மூல புருஷர் ஆவார். தனது விருந்தாவன லீலைகளை காண்பதற்கு பேராவல் கொண்டிருந்த தூய பக்தர்களின் ஏக்கத்தை தீர்ப்பது என்னும் முக்கிய நோக்கத்திற்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தோன்றுகிறார். எனவே
கிருஷ்ண அவதாரத்தின் முக்கிய காரணம் அவரது களங்கமற்ற பக்தர்களை திருப்தி செய்வதே ஆகும். பகவான் ஒவ்வொரு யுகத்திலும் தானே அவதரிப்பதாக கூறுகிறார். இக்கூற்று கலியுகத்திலும் அவர் அவதரிப்பதை காட்டுகின்றது. ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறியுள்ளபடி சங்கீர்த்தன இயக்கத்தின் மூலம், அதாவது நிறைய மக்களுடன் இணைந்து திருநாமத்தை பாடுவதன் மூலம் கிருஷ்ண வழிபாட்டையும் கிருஷ்ண உணர்வையும் பாரதம் முழுக்க பிரச்சாரம் செய்த பகவான் சைத்தன்ய மகாபிரபுவே இக்கலியுகத்தின் அவதாரம் ஆவார். இந்த சங்கீர்த்தன கலாச்சாரம் ஒவ்வொரு நகரத்திலும் ஒவ்வொரு கிராமத்திலும் பரவும் என்று அவர் முன்னரே கூறியிருந்தார். முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரின் அவதாரமான சைத்தன்யரை பற்றிய விளக்கங்கள் உபனிஷத்துகள், மகாபாரதம், பாகவதம் போன்ற வேத நூல்களின் ரகசியமான பகுதிகளில் நேரடியாக அல்லாமல் மறைமுகமாக கொடுக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தர்கள் சைத்தன்யரின் சங்கீர்த்தன இயக்கத்தால் மிகவும் கவரப்படுகின்றனர். இந்த அவதாரத்தில் பகவான் துஷ்டர்களை கொல்வதில்லை, மாறாக தனது காரணமற்ற கருணையின் மூலம் அவர்களை விடுவிக்கின்றார். ஹரே கிருஷ்ணா. பகவான் எவ்வளவு ஸ்வீட் அப்படிங்கறது இந்த ஸ்லோகா மூலம் நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? அது எப்படி இந்த ஸ்லோகால எப்படி பகவான் ரொம்ப மெர்சிஃபுல், ரொம்ப ஸ்வீட் அப்படிங்கறது புரிஞ்சுக்கிறதுனா பார்க்கலாம். எதுக்காக ஒரு யுகந்தோறும் தோன்றணும், என்ன அவசியம், பொருளுரையில பிரபுபாத் கொடுத்துட்டாரு. யுகந்தோறும் பகவான் அவரே தோன்றணும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு அவசியமும் கிடையாது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி சவுண்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கு, நான் வெளியில போயிட்டு வரட்டா? ஓகே இல்ல உங்களோடதுல ப்ராப்ளமா? மாதாஜி, மத்தவங்களுக்கு சரியா கேக்குதுங்களா? எனக்கு சவுண்ட் கம்மியா தான் இருக்கு மாதாஜி. அப்படிங்களா? ஒரே நிமிஷம்.